යේසු පිහිටයි. ගෙත්සෙමන යාඥා මධ්‍යස්ථාන සභා විධායක පරිපාලක හා ප්‍රධාන වැඩසටහන් සංවිධායක ගරු බී.ආර්.කේ. මෙන්ඩිස් දේවගැතිතුමාණන් විසින් ශුද්ධාත්මයාණන් වහන්සේගේ පෙළඹවීම තුළ ඔබ වෙත නිකුත් කරන විශේෂ ලිපිය වෙත අප සවන්දී සිටිමු. ප්‍රියාදර කිතුනු සහෝදරයා සහෝදරිය, ස්වාමියු යේසුස් වහන්සේගේ අනගි කරුණාව පූජාව අපට දේව දරුකම දීමට තරම් බලවත් විය. අප ලැබුවා වූ දේව දරුකම මේ ලොව තුල කිසිම දෙයකට හෝ කිසිම කෙනෙකුගේ වටිනාකමට සමාන නොවේ. මේ යුගය ඉතා ඝන අන්ධකාරය පහළ වී ගැලවීමේ වටිනාකම නොමග යැවීමෙන් විනාශ කිරීමට යක්ෂයා අනේක විවිධ පෙළඹවීම් ඇති කරමින් සිටී. ක්‍රිස්තුස් වහන්සේගේ සභාව මනුෂ්‍යයාගේ අවශ්‍යතාවයට හෝ අභිමතාවට පාවිච්චි නොකළ යුතුය. දේව ලියවිල්ලෙහි ශුද්ධ වූ මතෙව් 16 වන පරිච්ඡේදයේ 21 වන පදයේ සිට 23 වන පදය දක්වා මෙලෙස පවසා ඇත. එවක පටන් යේසුස් වහන්සේ තමන් යෙරුසලම්ට ගොස් වැඩිමහල්ලන්ගෙන්ද, නායක පූජකයන්ගෙන්ද, ලියන්නන්ගෙන්ද බොහෝ දේ විඳින්ටත් මරණු ලබන්ටත් තුන්වැනිදා නැගිටවනු ලබන්ටත් ඕනෑ බව ගෝලයන්ට දන්වන්ට පටන්ගත් සේක. එවිට පේත්‍රස් උන්වහන්සේ කැඳවා තරවටු කරන්ට පටන්ගෙන, ස්වාමිනි, එය ඔබ කෙරෙන් දුරුවේවා. ඔබට කිසි කලකත් එසේ සිද්ධ නොවන්නේ යැයි කීවේය. නමුත් උන්වහන්සේ හැරී පේත්‍රස්ට කතාකොට, සාතන් මා පස්සට යව, නුඹ මට බාධාවක්ය. මක් නිසාද නුඹ මනුෂ්‍යන්ගේ කාරණා මිස දෙවියන් වහන්සේගේ කාරණා කල්පනා කරන්නේ නැතැයි කීසේක. පේත්‍රස්තුමා තෝරාගනු ලැබූ වෙකි. නමුත් ඔහුගේ කල්පනාවල් මනුෂ්‍ය ආකාරයෙන් වූ නිසා දෙවියන් වහන්සේගේ කැමැත්තට එරෙහිව කතා කිරීමට හැසිරීමට මෙන්ම අනෙකුත් තම කැඳවනු ලැබූ සහෝදරයන් ඉදිරිපිට ක්‍රියා කිරීමට යෙදිනි. ඔහුගේ මෙම ක්‍රියාකිරීම සාතන් හට වාසිගෙන දීමට හේතු වූයේ ක්‍රිස්තුස් වහන්සේ දෙවියන් වහන්සේගේ කැමැත්ත කුරුසිය මත ඉෂ්ට කිරීමට සූදානම්ව සිටින පෑක ඔහුගේ මතවාදය කල්පනාව අන් ගෝලයෙන් මුලා කිරීමට හේතු වූ බැවින් යේසුස් වහන්සේ ඔහුව තෝරාගෙන සිටිනමුදු ඔහු සාතනික ක්‍රියාවලට ඒ පැයේදී අසු වී සිටිය බව අනාවරණය කිරීමටය. යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ දෙවියන් වහන්සේගේ කැමැත්ත කිරීමට කුරුසියට යෑමට සූදානම් වීම සඳහා පේත්‍රස්ද කැටුව ගොස් සිටි අවස්ථාව පිළිබඳව ශුද්ධ වූ මතෙව් 26 වන පරිච්ඡේදයේ 36 වන පදයේ සිට 38 වන පදය දක්වා පවසන ආකාරයට, එනම් එකල යේසුස් වහන්සේ ඔවුන් සමග ගෙත්සෙමනේ කියන ස්ථානයට පැමිණ, මා අතනට ගොස් යාඥා කරන අතර නුඹලා මෙහි ඉඳිල්ලා යයි තමන් ගෝලයින්ට කීසේක. උන්වහන්සේ පේත්‍රස්ද සෙබදිගේ පුත්‍රයන් දෙදෙනාද කැඳවාගෙන ගොස් ශෝකවෙන්ටත් අතිශයින් කැළඹෙන්ටත් පටන්ගත් සේක. එකල උන්වහන්සේ ඔවුන්ට කතාකොට, මැරෙන තරම්මාගේ ආත්මය ශෝක සහිතය. නුඹලා මෙහි නැවතී මා සමඟ අවදිව සිටපල්ලා යයි කීසේක. ඊට ඉහත පේත්‍රස්ගේ ප්‍රකාශන හැසිරීම් යේසුස් වහන්සේට ප්‍රේමයෙන් යුතුව පෙන්නුම් කළ නමුදු යේසුස් වහන්සේ සමග දේව කැමැත්ත කිරීමට ඔහුට එම පැයේදී එක්සිත්ව අවදිව සිටීමට නොහැකි විය. අප සිතන සහ කරන සියල්ල මනුෂ්‍ය ප්‍රකාර නම් ආත්මික නොවේ නම් දිව්‍ය අරමුණු තුළු ජීවත් වීමට හෝ සේවය කිරීමට නොහැකිය. කිතුණු සභාවේ ස්ථීරත්වය දේව රාජ්‍යයේ වර්ධනයට හේතුවේ. එම නිසා අප ප්‍රවේසම් විය යුතුවේ. අපි සියල්ලෝම හවුල් සේවකයෝව දේව රාජ්‍ය උදෙසා වැඩ කරමු. ස්තුතියි මෙයට ස්වාමින් වහන්සේ තුල ඔබගේ සහෝදර ගරු කුමාර මෙන්ඩිස් දේවගැතිතුමා, ගෙත්සෙමන යාඥා මධ්‍යස්ථාන සභාව, ශ්‍රී ලංකාව. දේව පිළිගලේ එච්චරිකායිරංගල් ගෙත්සෙමනේ ජව මත්යස සභේ නිර්වාහි பூதர் கணம் குமார் மெண்டிஸ் அவர்களுக்கு தேவன் வெளிப்படுத்தியதை தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபாதார பலியானது
எங்களை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்ற வல்லமை கொண்டதாக இருக்கின்றது. நாம் பெற்ற இந்த தேவ பிள்ளை என்றான மேன்மை இவ்வுலகில் எந்த ஒரு பொருளுக்கோ எந்த ஒரு நபரின் மேன்மைக்கோ ஈடானதல்ல. இக்காலத்தில் மிக கடுமையான காரூருளானது வெளியேற பெற்ற இரட்சிப்பை பெறவிடாமல் வலுவிலகிச் செல்லவும் அழிவை சந்திக்கவும் பற்பல விதமாக சபைகளை சாத்தான் தவறாக வழிநடத்துகின்றான். மேலும் கிறிஸ்துவனுடைய சபையை மனிதருடைய தேவைகளுக்கேற்ற வண்ணமாக பயன்படுத்தக்கூடாது. பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு 16:21 தொடக்கம் 23 வரை இவ்வாறு கூறப்படுகிறது. அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு 3 எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீசர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். பேதுரு தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் இருந்தபோதும் அவரது சிந்தனை யாவும் மனுஷ சிந்தனையாகவே இருந்தது. எனவே அவர் தேவ சித்தத்திற்கு மாறாக பேசவும் செயல்படவும் மற்ற அழைக்கப்பட்ட சகோதரர்கள் மத்தியிலே நடந்தும் கொண்டார். அவரது செயல் சாத்தானை பிரியப்படுத்துகிறதாய் அமைந்தது. இயேசு கிறிஸ்துவோ தேவனுடைய சித்தத்தை சிலுவையில் நிறைவேற்ற ஆயத்தமாக இருக்கும் போது பேதுருவின் சிந்தை மற்ற சீசர்களை வழிவிலகிச் செல்ல காரணமாக அமைவதால் இயேசு கிறிஸ்து அவரை தெரிந்து கொண்ட போதிலும் அவர் அந்த வேளையில் சாத்தானுடைய கிரியில் சிக்குண்டவராக தெரிகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய சித்தத்தை செயல்படுத்த சிலுவைக்கு செல்வதற்கு தன்னை ஆயத்தப்படுத்துவதற்கு பேதுருவை அழைத்து கொண்டு சென்றதை மத்தேயு 26:36 தொடக்கம் 38 காணலாம். அப்பொழுது இயேசு அவர்களோட கெத்செமனே எனப்பட்ட இடத்திற்கு வந்து சீசர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் செபதேவியின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவாக துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொன்னார். முன்பு பேதுருவின் பேச்சும் செயலும் இயேசுவானவரின் மீது உள்ள அன்பின் நிமித்தமாய் இருந்தபோதும் இயேசு கிறிஸ்துவுடன் தேவசித்தம் செய்வதற்கு அவர் அந்த நேரம் ஒருமனப்பட்டிருக்கவோ விழித்திருக்கவோ இல்லை. அதேபோல நாமும் நினைப்பதோ செயல்படுவதோ ஆவிக்குரியதாக அல்லாத போது தெய்வீய திட்டத்திற்குள் ஜீவிப்பதற்கோ ஊழியம் செய்வதற்கோ முடிவதில்லை. கிறிஸ்துவின் சபையில் நாம் உறுதியாக நிலைத்திருப்பதே தேவனுடைய ராஜ்யம் வளர்வதற்கு காரணமாக அமைகின்றது. எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் தேவனுடைய உடன் ஊழியக்காரர்களாக தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று ஊழியம் செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. இப்படிக்கு கர்த்தருக்குள் உங்கள் போதகர் BRK மெண்டிஸ் அவர்கள் இலங்கையில் இருந்து.